என்னடா அவன் ரைடிங் கீர்லாம் போட்டுக்கிட்டு இந்த பாலக்கரையில் என்னடா ஓட்டுற அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த ரைடிங் கீரை மாட்டினீங்கன்னா பசங்கள்லாம் தெரிச்சு ஓடுறானுங்க ஏரியாவில். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா விரிச்சு ஒரு மாதிரி பார்க்குறாங்க. நமக்கே கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது. நேற்று உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன், இன்றைக்கி வந்து பாதி சிட்டியை வந்து நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிக்கிறேன்னு. அது மாதிரி இன்றைக்கி இந்த பிரிட்ஜிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த பிரிட்ஜ் நேற்று லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதுலேருந்து நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ பைபாஸ் வழியாக போட்டு பைபாஸ்லேருந்து அந்த எண்டு திருச்சியோட அந்த எண்டில் சிட்டிக்குள்ளே பிஸியாக இருக்கிற ஏரியாஸ்லாம் இன்றைக்கி கவர் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை இதோட முடிப்பேன். நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா டன்னு கணக்கில் இடம் இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு. திருச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்சி சரௌண்டிங்ஸில் கிலோ கணக்கில் இடம் இருக்குது. நம்மளே நிறைய இடம் போயிருக்க மாட்டோம். திருச்சின்னா திருச்சி சரௌண்டிங்ஸில் சொல்கிறேன், நிறைய இடங்கள் இருக்குது. அதை ஒன்று ஒன்று நான் ஃப்ரீ டைம் இருக்கும்போது உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ பிஸியான ஏரியாஸ் மட்டும் இன்றைக்கி கவர் பண்ணலாம். இதோட திருச்சி முடிஞ்சிருமா அப்படின்னு பார்த்தா இந்த வீடியோ வந்து ஒரு 2 வீடியோவில் கவர் பண்ண முடியாது. நம்ம வந்து அப்போதைக்கு நான் வீடியோஸ் நான் போடுறேன், எந்தெந்த ஏரியா வந்து பிஸியாக இருக்கும் அப்படின்னு. இது ஸ்டார்டிங்கில் நம்ம இப்போ போகிறது வந்து பைபாஸ் வழியாக போவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து சிட்டியோட மெயின் என்ட்ரன்ஸில் என்ட்ராகும். அடுத்த லொக்கேஷனில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது வந்து பால்பண்ண பிரிட்ஜு வரும். பால்பண்ண பிரிட்ஜுங்கிறது வந்து அது ஒரு மெயின் ஜங்ஷன் மாதிரி. இது நம்ம போயிட்டுருக்கிற ரோடு வந்து சென்னை மெயின் ரோடு. இது டைரெக்டாக வந்து திண்டுக்கல், டைரெக்டாக வந்து கன்னியாகுமரி அங்கே போய் ஜாயிண்ட் ஆகும். நிறையா ரோட்ஸு பிரியும். பட் இது மெயின் வந்து சென்னை ஹைவே. இது இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பால்பண்ண ரவுண்ட் அபவுட்டு. இது கீழே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் போகணுன்னா லெஃப்டில் போய்க்கலாம். ரைட்டில் போனீங்கன்னா நேராக மார்க்கெட்டு கொஞ்சம் பிஸியான. இது வந்து பொன்மலைன்னு சொல்லுவோம் நம்ம. கோல்டன் ராக்கு லெஃப்டில் போனால் கோல்டன் ராக்கு, இதில் ரைட்டில் திரும்பி இதில் வழியாக ஸ்ட்ரைட்டாக போனோன்னா நம்ம வந்து ஜமால் காலேஜெலாம் இருக்குது. அந்தோட பிரிட்ஜுக்கு கீழே போய் கனெக்ட் ஆகிடும். அது வந்து நம்ம டிவிஎஸ் டோல்கேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே தான் இது இந்த சர்வீஸ் ரோடு பார்த்திங்கன்னா ஆப்போசிட்லேயும் வண்டிங்க வரும். இந்த இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம போகணும். சர்வீஸ் ரோடு தான், ஒன்றே தானே, இதில் வரமாட்டாங்கன்னு நினைக்க வேணாம். இதில் ஆப்போசிட்லேயும் வண்டிங்க வந்து நிறையா வரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும் இந்த இடத்துல. இப்போ இந்த பிரிட்ஜு இப்போ ஸ்ட்ரைட்டாக போகிறோம்ல, இதில் ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தோன்னா லெஃப்டில் திரும்பினீங்கன்னா ஏர்போர்ட் ரோடு, அது வந்து ஏர்போர்ட்டுக்கு போயிடும். நம்ம சிட்டிக்குள்ளே போகணுன்னா இதுலேருந்து இந்த பிரிட்ஜுக்கு கீழே ரைட் கட் எடுத்தோம்னா நம்ம வந்து சிட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகிக்கலாம். அது திருச்சியோட மெயின் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, மெயினான ஒரு ஏரியா. இப்போ நம்ம வந்து அதுக்குள்ளே தான் என்ட்ரு ஆகிருக்கோம். இது வந்து டிவிஎஸ் டோல்கேட்டோட பிரிட்ஜ். இது
இந்த பிரிட்ஜிலேருந்து ஏறி கீழே இறங்கணுன்னா ஒரு பெரிய சிக்னல் வரும் ஜங்ஷன் பாயிண்ட் மாதிரி. அதில் வந்து சிட்டியோட டைவர்ஷன் நிறையா இருக்குது. அதில் வந்து நம்ம மார்க்கெட் போகணும் அப்படின்னா ரைட்டு, ஸ்ட்ரைட்டாக போகணுன்னா தில்லைநகர் பஸ் ஸ்டாண்ட் அந்த மாதிரி இருக்கும். லெஃப்ட்டில் போனீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் அது மாதிரி லொக்கேஷன் இருக்கும். நம்ம அந்த ஜங்ஷன் பாயிண்டில் உங்களுக்கு சைன் போர்டெலாம் இருக்கும். நீங்கள் சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இதுதான் இந்த ஜங்ஷன் பாயிண்ட்டு. இந்த ஏரியா வந்து உங்களுக்கு ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் சிக்னல்னு சொல்லுவாங்க. இது ஒரு மெயின் ஜங்ஷன் மாதிரி. டிராஃபிக் ஜாஸ்தியாக தான் இருக்கும். எந்த டைம்னாலும் ஜாஸ்தியாக தான் இருக்கும் டிராஃபிக்கு. இதே இதில் லெஃப்ட்டில் நம்ம போனோம்னா டைரெக்டாக நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம். அது வந்து திருச்சியோட ரயில்வே ஜங்ஷன். நல்ல பெரிய ஜங்ஷன் தான் அது. இதுதான் உங்களுக்கு ரயில்வே ஜங்ஷன். அப்படியே எங்கேயும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் வந்து இடிச்சிட்டா மட்டும் நம்மளை குறை சொல்லுவாங்க. அவங்க லெஃப்ட் ரைட் பார்க்கவே இல்லை. ஓகே, இதுலேருந்து லெஃப்டில் போனோம்னா நமக்கு வந்து ஜங்ஷன் ரீச் ஆகிடும். நான் உங்களுக்கு திருச்சி ஜங்ஷன்னு நைட்டில் எப்படி லைட்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க அதை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல நம்ம வந்து பார்க் பண்ணோன்னா பார்க்கிங் சார்ஜ் இருக்குது. அதனால் பார்க் பண்ணக்கூடாது. தேவைன்னா பார்க் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு ரவுண்டு தான் நீங்கள் அடிக்க போகிறோம். லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜங்ஷனோட என்ட்ரன்ஸு. இதெல்லாம் பார்க்கிங் ஏரியா. முன்னாடிக்கு இப்போது பயங்கர ஆகிட்டாங்க பார்க்கிங்லாம். ரைட்டில் திரும்பி அந்த இதோட எக்ஸிட்டு. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜின் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஸ்டீம் இன்ஜினு. அதை ஃபுல்லாமே ரெனோவேட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. இது ஒரு 5-6 இயர்ஸுக்கு முன்னாடி பண்ணாங்க அந்த ப்ராஜெக்ட்டு. என்ட்ரன்ஸ் வந்து பக்காவாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். லேடி ஆட்டோ டிரைவர் பாருங்கள், விமன்ஸ் டிரைவிங் பண்ணுறாங்க ஆட்டோ. நான் திருச்சியில் நான் வெளியிலலாம் பார்த்துருக்கேன். திருச்சியில் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன். இது வந்து இதோட ஜங்ஷன் ரவுண்டு போட்டு, அந்த ரவுண்டு போட்லேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போகிறோம். ஸ்ட்ரைட்டாக போனால் உங்களுக்கு ஜங்ஷன், அதாவது பஸ் ஸ்டாண்டு வந்துடும். திருச்சியோட பஸ் ஸ்டாண்டு நல்ல பெரிய பஸ் ஸ்டாண்டு தான். ஆனால் அதை வந்து மாற்றுறதா சொல்கிறாங்க. நான் எப்போ மாற்ற போகிறாங்கன்னு தெரியல. இந்த இடம் வந்து ரொம்ப கன்ஜெக்டடாக தான் இருக்கும். நீங்கள் வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா இங்கே நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது, நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, ஸ்வீட் கடைங்க நிறையா இருக்குது. மெயின் உங்களுக்கு இங்கே ட்ரெயின்லேருந்து வர பேசஞ்சரு, பஸ்ஸுலேருந்து வர பேசஞ்சரு எல்லாருமே இங்கே ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் மாதிரி. அதனால் இந்த ஏரியா எப்போதுமே பிஸியாக தான் இருக்கும். இது ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா இருக்குல்ல, அதுதான் வந்து திருச்சியோட பஸ் ஸ்டாண்டு. நல்ல பெரிய பஸ் ஸ்டாண்டு தான். எல்லாம் ஆப்போசிட்லேயே வராங்க. இது நோ என்ட்ரியா என்னன்னு தெரியலையா? இல்லை. இது ஸ்ட்ரைட்டாக போனோம்னா எகெயின் நம்ம வந்து ரோட்லேயே போய் கனெக்ட் ஆகும். இது லெஃப்ட்டில் டர்ன் பண்ணி போனோம்னா இது வந்து நேராக தில்லைநகர், உறையூர் அந்த மாதிரி ரோட்டுக்கு போகலாம். லெஃப்ட்டில் போனோம்னா நான்
ரொம்ப நான் வருஷம் ஆச்சு இந்த சைட்லாம், ஜங்ஷன் சைட்லாம் நான் வரமாட்டேன். பெரியார் சிலையா? பெரியார் சிலை தான். பெரியார் சிலை வந்து சிலை பண்ணுறத விட அந்த கிரில்லுக்கு தான் நிறையா செலவு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், இது பல ரீசனுக்காக அதை வந்து கிரில் பண்ணியிருக்காங்க. ஓகே, நம்ம வழியாக பார்ப்போம். இது லெஃப்டில் இருக்கிறது இதோட எக்ஸிட்டு. பஸ் ஸ்டாண்டோட எக்ஸிட்டு. அண்ணன் வராரு, எங்கேயும் பார்க்கல, பெரிய வண்டி இல்லை, அவர் எங்கேயும் பார்க்க மாட்டார். நம்ம தான் கேர்ஃபுல்லாக போகணும். இந்த இடம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும், ஏன்னா பஸ்ஸு உள்ளேருந்து வெளியில் வரும். அதுதான் வந்து பஸ் உள்ளே போகிறதுக்கான இடம். இதுலேயே நேராக போனீங்கன்னா தில்லை நகர். பக்கம் கிடையாது, தூரம் தான். பட் நான் சொல்கிறேன், இது ஒரு ரூட்டு. இந்த ரவுண்ட் அபவுட் பார்த்தீங்கன்னா மேஜர் சரவுண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவருக்கு நினைவாக அவரோட ஸ்டாச்சு கிடையாது, அவரோட ஃபோட்டோஸ் பண்ணிவிட்டு ஒரு கல் தூண் மாதிரி இருக்கும். அதை பார்த்திங்கன்னா அதில் ஒரு டீட்டெயிலெலாம் பண்ணியிருப்பாங்க, எந்தெந்த கார்கிலுக்காக வார் டைமில் நடந்தது. அதனால் அதோட டீட்டெயிலெலாம் பண்ணிவிட்டு நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க அதை. இதுதான் அதோட இந்த இடத்துல உள்ள சின்ன ஒரு சிக்னலு. இந்த சிக்னல்லேருந்து ரைட் போனோன்னா நம்ம வந்து சிட்டி மார்க்கெட்டு இருக்குது, காந்தி மார்க்கெட்டுன்ட்டு. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பெரிய மார்க்கெட்டு. இது வந்து இது ஒரு பழைய ஆங்கிலேய இந்தியன் ஸ்கூல். இது இந்த ஏரியாவும் கொஞ்சம் பிஸியான ஏரியா தான். இங்கே ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் வரும்.
இங்கே வந்து அது சைல்டு ஜீசஸ் ஹாஸ்பிட்டல் எல்லாம் இருக்குது, அமெரிக்கன் ஹாஸ்பிட்டல்னு சொன்னால் தெரியும். இதுவும் ஒரு பிஸி தான். அதுவும் அதில் லெஃப்ட்டு போனால் உங்களுக்கு ஈஸி, இல்லை நான் உங்களுக்கு இப்படியே காமிக்கிறேன். இது போயிட்டு நேராக போய் அந்த ஜங்ஷனில் போயிட்டு மெர்ஜ் ஆகும். இன்னொரு அடுத்த ஒரு ஜங்ஷன் இருக்குது பாயிண்ட்டு, அங்கே போயிட்டு மீட் ஆகும். அதுலேருந்து லெஃப்ட்டு போனீங்கன்னா நான் சொல்கிற அந்த பழைய ஜாமான்கள்லாம் கிடைக்குன்னு சொன்னேன்ல, அந்த ஏரியாவை காமிக்கிறேன். அது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும், கச்ச கச்சன்னு இருக்கும். இதில் இது வந்து கொஞ்சம் பிஸியான ஏரியா, அது அதை விட பிஸியான ஏரியா. ஆனால் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி சிக்னல்ஸ் எல்லாம் கிடையாது, கொஞ்சம் கச்ச கச்சன்னு சின்ன ரோடாக இருக்கும். இதுதான் நான் சொன்ன அந்த பழக்கிற ரூட்டுக்குள்ளே ஸ்ட்ரைட் ரூட்டு. இதில் வந்து ஜோசப் ஐ ஹாஸ்பிட்டல் இருக்குது, ரொம்ப ஃபேமஸ் இங்கே. இந்த ரோடு இந்த இடத்துல ஃப்ரீயாக இருக்கும், இன்னும் உள்ளே போகலாம் வாங்க. இந்த பிரிட்ஜ் எல்லாருக்குமே தெரியும், திருச்சியில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பாலக்கரை பிரிட்ஜ். இதுவும் ரொம்ப பழைய காலத்து பிரிட்ஜ் தான். மேலே இது ஒரு ஃபிலோமினாஸ், ஒரு இந்த ஸ்கூலு, இது கான்வெண்ட். இப்போ எல்லாமே கான்வெண்ட்லாம் மாறிடுச்சு. சமச்சீர முன்னாடி கான்வெண்ட்டு, இது விமன்ஸ்க்கு வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து நல்ல ஸ்கூலு. இதுதான் நான் சொன்ன பவளக்கரை. இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கு என்னன்னு தெரியல, டிராஃபிக் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா இந்த இடத்துலலாம் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். இருங்க, அந்த பாலம் ஒன்று வரும், பிரிட்ஜ் ஒன்று வரும், அந்த பிரிட்ஜிலேருந்து டிராஃபிக் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம். மோஸ்ட்லி திருச்சியில் இருக்கிறவங்க இந்த ரூட்டில் அவ்வளோவா ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. எல்லாம் அந்த தில்லைநகர் ரூட்டு நான் வந்தேன் பார்த்தீங்களா, அதே ரூட்டை ஃபாலோ பண்ணி போயிடுவாங்க. ஏன்னா இதுக்குள்ளே வந்தோன்னா ஷார்ட்டு தான், ஆனால் டிராஃபிக் ஓவராக இருக்கும். இந்த பிரிட்ஜெல்லாம் கட்டிட்டாங்க, அது முன்னாடியே கட்டிட்டாங்க. அது கட்டாததுக்கு முன்னாடியெல்லாம் இதுக்குள்ளே ரொம்ப கச்ச கச்சான்ட்டு இருக்கும். இதுதான் பாலக்கரை பிரிட்ஜ். இது லெஃப்ட்டு போனீங்கன்னா நேராக தில்லைநகர் போகும். அண்ணன் சூப்பராக உழைக்கிறாரு. இப்போ டவுனில் போகிறோமா, இதுதான் பாலக்கரை ரவுண்டானா ஆரம்பிச்சிருச்சா. ரைட்டில் போனீங்கன்னா காந்தி மார்க்கெட்டு. இப்போ நம்ம லெஃப்டில் போகிறோம். இதுக்கு காந்தி மார்க்கெட்டுக்கு பேரலர் ரோடு தான் அது. இதுதான் நான் சொன்ன புதுப்பேட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் பழைய ஜாமானுங்க, வண்டியில் தான் மர்காடு வளைஞ்சு போட்டுச்சு, அலாய்வில் பெண்டாயிடுச்சு, இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருந்ததுன்னா இங்கே வந்து நீங்கள் கொஞ்சம் பழைய பொருட்கள் தான், ஆனால் கொஞ்சம் ரேட்டு பேசி கொஞ்சம் பார்கெயின் பண்ணிங்கன்னா குறைச்சி வாங்கலாம். பஸ்ஸுங்கள்லேருந்து 2 வீலர் வரைக்கும் இங்கே வந்து உங்களுக்கு யூஸ்டு ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கும். சென்னையில் எப்படி புதுப்பேட்டு அது மாதிரி.
என்னடா அவன் ரைடிங் கியர்லாம் போட்டுக்கிட்டு இந்த பாலக்காடில் என்னடா ஓட்டுற அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ இப்போல்லாம் நிறைய பேருக்கு தெரியுது, கேமரா இருந்தாலே சரி ஏதோ விளாக் எடுக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் அப்படி தெரியாது. ஆனால் இந்த ரைடிங் கியரை மாட்டினீங்கன்னா பசங்கள்லாம் தெரிச்சு ஓடுறானுங்க ஏரியாவில். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா விரிச்சு ஒரு மாதிரி பார்க்குறாங்க. நமக்கே கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது. திருச்சியில் இத்தனை வருஷமாக இருந்தாலுமே எனக்குமே அவ்வளவு இடங்கள் தெரியாது ரொம்ப. அதாவது நான் போயிருப்பேன், அந்த இடங்களோட பேர் அதெல்லாம் எனக்கு சுத்தமாகவே தெரியாது. எந்த ஊரில் இருக்கிறது கிடையாது, மோஸ்ட்லி வெளியில் இருக்கிறது, அப்பப்போ வரும்பொழுது பார்க்குறது. சில பேர்லாம் ஃப்ரெண்ட்ஸு சொல்லுவாங்க, ஆனால் அந்த இடத்துக்கு நான் போயிருப்பேன், அந்த இடத்தோட பேர் எனக்கு தெரிஞ்சிருக்காது. போன பிறகு தான் தெரியும், இது எனக்கு தெரிஞ்ச இடம் தானே அப்படின்ட்டு. சின்ன டவுன் தான். இங்கேயே பிறந்தாச்சு, இங்கேயே வளர்ந்தாச்சு. அப்போ திருச்சியை நம்ம ஒரு உலாகாக எடுத்து என்னென்ன ஏரியா இருக்குது, அது எப்படி டிராஃபிக்காக, எந்தெந்த ஏரியா பிஸி, அதை காமிக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசைக்காக இந்த வீடியோ. இது ஒரு ஃபேமஸான தர்கா இருக்குது, லெஃப்ட் சைடு இருக்குதுன்னு நினைக்கிறேன். லெஃப்ட் சைடு தான். இல்லை பெரிய தர்கா, சந்தன கூடெல்லாம் பண்ணுவாங்க. அந்த டைமில் இங்கே வந்தீங்கன்னா நல்லா பிஸியாக இருக்கும். இந்த லெஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். இதில் போனீங்கன்னா உள்ள ஒரு பள்ளிவாசல் இருக்குது, நல்லா பெருசு. எல்லாமே பழசு. இங்கே நீங்கள் கிறிஸ்டின் சர்ச்சாக இருந்தாலும் ஓல்டு சர்ச்சு தான், தர்காவும் ஓல்டு சர்ச்சு தான். டெம்பிள் இங்கே பழைய காலத்துலேருந்தே இருக்குது எல்லாமே. இந்த ஏரியாவில் கொஞ்சம் அந்த சர்க்கிளில் நிறையா முஸ்லீம்ஸ் இருப்பாங்க. அங்கே பஜார்லாம் இருக்குது நிறையா. அதனால் பர்மா பஜார் இருந்தது முன்னாடி, சூப்பராக இருக்கும். அது அப்புறம் இடித்து இப்போ அதை உள்ளே கொண்டு போயிட்டாங்க. இல்லைன்னா இந்த ரோடு பயங்கர பிஸியாக இருக்கும். இது போத்தீஸ்லாம் இப்போ வந்தது. சர்ச்சு பார்த்துக்குங்க. நேற்று சைட்லேருந்து காமிச்சு, இங்கே ஃப்ரண்ட்லேருந்து காமிக்கிறேன் பார்த்துக்குங்க. இதுக்கு மேலே நான் உங்களுக்கு மறுபடியும் வீடியோ காமிச்சேன்னா போட்டதையே ஏன் திருப்பி போடுறம்பீங்க. ஏன்னா வந்தாச்சு, இதுதான் மெயின் கார்டு. நேற்று விட்டேன், அங்கேருந்து இதில் வரைக்கும் உங்களை முடிச்சிட்டேன். இன்னும் திருச்சி முடிச்சாச்சா அப்படின்னா இன்னும் முடிக்கலை. இன்னும் ஒரு ஏரியா இருக்குது. ஒரு ஏரியா இல்லை, பல ஏரியா இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திருச்சி உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 50% மேலே காமிச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஏரியாக்கள் இருக்குது. அது நான் உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது நான் போனேன்னா நான் உங்களுக்கு அதெல்லாம் எடுத்து இன்னொரு வீடியோவாக போடுறேன். இல்லை அப்படின்னா இதோட இந்த வீடியோவை நான் எண்டு பண்ணிக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான பிளேஸில் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். See you. Bye bye.